சார் இன்னைக்கு நல்லா இருந்துச்சு சார். ஆக்சுவலி நாங்கள் வெளியே போய் இந்த மாதிரி பண்ணி ரொம்ப நாள் ஆகிட்டு, ஸோ பப்ளிக்கோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்துச்சு. பப்ளிக்கிட்ட பேசி எங்களோட கான்ஃபிடன்ஸ் நாங்கள் கொஞ்சம் கெயின் பண்ணோம். இந்த மாதிரி வெளியே எங்கேயாவது பேசுகிறா இருந்தால் இனி நாங்கள் நல்லா பேசுவோம். அப்புறம் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கலெக்ட் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வந்துச்சு. இனி இந்த மாதிரி நம்மளும் போடக்கூடாது, இந்த மாதிரி பொல்யூட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. நாங்கள் ஷாப்கீப்பர்ஸ்ட்டை போய் பேசும்போது அவங்களும் நல்ல அவேர் ஆகி இனி நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம், கிளாத் பேக்ஸ் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு. தேங்க்யூ. நான் முத்து வாசுகி அண்ட் புஷ்பலதா ஸ்கூல்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் எங்கள் ஸ்கூல் ஏரியாவில் உள்ள கடைகள்லாம் போய் பேசினோம். பிளாஸ்டிக் அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக போயிருந்தோம். அண்ட் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கிடச்சிருந்தது இதிலேருந்து. ஈவன் தோ இட் வாஸ் தி ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம் இதிலேருந்து. அண்ட் தி ஃபர்ஸ்ட் திங் நான் நிறையா சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். பட் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாருமே இதை ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு மோட்டிவ் இருக்குது. பட் ஆனால் அதை ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இல்லை. ஸோ நம்மளால் அது பண்ணவும் முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரெடியூஸ் பண்ண நம்ம பண்ணாதான் எல்லாரும் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ ட்ரை டு ரெடியூஸ் இட். தேங்க்யூ.